Best offers, best tech deals. இதுதான் தமிழ் ஆஃபர் டெக். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். மாட்டி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம். 30,000 மதிப்புள்ள ஃப்ரிட்ஜ் இப்போ 13,500 வந்திருக்கு. அது 55% ஆஃபரில். அது ரியலாக ஃபேக்காக சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பொறுத்த மாதிரி இதுமாரி ஆஃபரில் வர ப்ராடக்ட்லாம் நீங்கள் டக்குன்னு பை பண்ண நினச்சிங்கன்னா டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி இந்த ஆஃபரில் யூஸ் பண்ணிங்க. ஓகே, ஒரு பட்ஜெட்டில் ஒரு பிராண்டட் ஃப்ரிட்ஜ் தேடுறீங்கன்னா அப்போது இந்த வீடியோ உங்களுக்கான தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வோல்டாஸோடைய பிகோடைய 183 லிட்டர் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜர். இப்போது இதனோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 30,000. ஆனால் இப்போ ஆஃபரில் ஜஸ்ட்டு 13,500 வந்திருக்கு. அது 55% ஆஃபரில். இதில் 183 லிட்டர் கெப்பாசிட்டி, 3 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அண்டு டைரக்ட் கூல் டெக்னாலஜி கிடைக்குது. ஓகே, இந்த மாடல் வந்து பார்த்தா நியூ மாடல் தான். 2026 வந்த நியூ மாடல். கலர் 5-6 கலருக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே, ரேட்டிங்னு பார்த்தா 5க்கு அவுட் ஆஃப் 4.3 கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தா 13,892 பேருக்கு மேலே இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. வெரிஃபைட் பையர்ஸ் ரிவ்யூன்னு பார்த்தா பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு. அப்புறம் டிசைன் ஃபீச்சர்ஸ், வேல்யூ ஆஃப் மணி சொல்லிட்டு கெப்பாசிட்டி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேல்யூ ஆஃப் மணி சொல்லிட்டு 4.2 கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா 4.1, டிசைன் அண்ட் ஃபியூச்சர் பார்த்தா 4.1 இருக்குது. ஸ்மால் ஃபேமிலி அண்ட் பேச்சுலர் அல்லது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி செகண்ட் ஃப்ரிட்ஜ் தேடுறவங்களுக்கு இது 183 லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். வாரண்டின்னு பார்த்தா 1 இயர் அண்ட் 10 இயர் கம்பல்சரி வாரண்டி தராங்க. ஓகே, அடுத்து இந்த ப்ராடக்ட்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் விடுறேன். கிளிக் பண்ணி பாருங்கள். பார்த்து செக் பண்ணியிருந்தால் பை பண்ணிங்க. ஓகே, அடுத்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஓவரால் என்னென்னா ஒரு 13,500 ப்ரைஸில் ஒரு 183 லிட்டர் ப்ளஸ் 3 ஸ்டார் ரேட்டிங் ப்ளஸ் 4.3 ரேட்டிங் இருக்கிற ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் தேடிங்கன்னா இது ஒரு நல்ல சாய்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஓகே, அடுத்தது இதுமாரி ஆஃபரில் போடலாம். நான் டக்குன்னு பை பண்ணிச்சு நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு. நெக்ஸ்ட் சந்திக்கலாம். பாய்.